அனைவருக்கும் வணக்கம். இந்த பிராங்கியல் ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய நுரையீரல் பாதிப்பில் இந்த வீசிங் ட்ரபிள் இன்றைக்கி ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த மூச்சரைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீசிங் ட்ரபிள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு அறிகுறி. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த மூச்சரைப்பில் உள்ள ஏதாவது சின்னதாக டஸ்ட் போகும் பொழுது நம்மளுக்கு பலவிதமான காற்று மாசுபாடு நம்ம இருந்தாலும் பர்டிகுலராக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த அலர்ஜின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வாமை இருக்கும். சிலருக்கு பழைய ரூம்குள்ளே ஏதாவது போய் புக்ஸ் ஏதாவது எடுக்கும் பொழுது அந்த தூசு திடீர்னு ஒத்துக்கிறாது. சிலருக்கு சாலையோரங்களில் எங்கேயா போய் நின்னோம்னா அந்த தூசு ஒத்துக்கிறாது. இன்னும் சிலருக்கு புகை பக்கத்தில் அதிகமாக நின்னோம்னா நம்மளுக்கு ஒத்துக்காது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான அலர்ஜிக் ரியாக்ஷன் கொடுக்கக்கூடிய நிறைய டைப் ஆஃப் நம்மளுக்கு பொல்யூஷன் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு அந்த பொல்யூஷன் உள்ளே போகும் பொழுது இது மூச்சுக்குழாய்க்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன திசுக்களெல்லாம் தொடர்ந்து தாக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதுகாப்பு அமைப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னிங்கன்னா, அதை வெளியே தள்ளுவதற்காக இந்த நுரையீரலில் ஃபோர்ஸ்ஃபுல்லாக சுருங்க வைக்கும். அப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக சுருங்கிறத நம்ம பிராங்கோஸ் ஸ்பெசம் இல்லாட்டி பிராங்கோஸ் கன்ஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி சுருங்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த மூச்சுக்குழாய் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டே இருக்கும். இது சில மாதங்களில் இருந்து சில வருடங்கள் வரைக்கும் இப்படி தொடர்ந்து நடக்கிறதுனால இவங்களுக்கு மூச்சுக்குழாய் சுருங்கிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த மூச்சுக்குழாய் பெர்மனண்ட்டாகவே சுருங்கி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் அல்லாது இந்த பிரச்சனை இருக்கும் பொழுது இவர்களுக்கு திடீர்னு ஏற்கனவே ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அந்த காற்று தூசுகள் ஏதாவது மறுபடியும் இவங்க மூச்சுக்குழாய்க்குள்ளே போகும் பொழுது இவங்களுக்கு அப்பப்போ இந்த மூச்சுக்குழாய் திடீர்னு சுருங்க ஆரம்பிக்கும். இதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிராங்கோஸ்பேசம் பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி ஏற்படும். இதனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மூச்சுக்குழாய்க்குள்ளே காற்று போயிட்டு வரும் பொழுது ஒரு விஸ்லிங் சவுண்டோடு இவங்களுக்கு கேட்கும். இதைத்தான் நம்ம பார்த்திங்கன்னா மூச்சரைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதன் காரணமாக இவங்களுக்கு இதை தொடர்ந்து மூச்சு திணறலும் வரும். அதை தொடர்ந்து இவங்களுக்கு செஸ்ட் டைட்னஸ் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. தேங்க்யூ வெரி மச்.